வெனஸ்டே மார்னிங் ஹைதராபாத்தில் பார்த்திங்கன்னா 3 நாளாக கண்டினியூஸாக மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எல்லாருக்குமே கோல்டு காஃப் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து மதியம் லஞ்ச் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து பத்திய குழம்பு தான் செஞ்சுருந்தேன். வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் இந்த எல்லாம் போட்டு பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் சாம்பார் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் சுக்கு பொடி, 1 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், புளி தண்ணி கரைச்சி ஊற்றின பிறகு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். பத்தி குழம்பு திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பையனுக்கு இன்றைக்கி லஞ்ச் பார்த்திங்கன்னா பத்தி குழம்பு சாதம் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கொஞ்சமாக ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் காலிஃப்ளவர் கறியும் பண்ணியிருந்தேன். அவன் ஸ்கூலில் போய் விட்டு வந்த பிறகு பாத்ரூம்லாம் கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கீழே வந்து ப்ரஷ் டைப்பில் இருக்குது. இங்கே லோக்கலில் ஒரு கடையில் தான் வாங்கினேன், 90 rupees. மண் அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வந்துடுது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாத்திரத்தில் கழுவும் போது கழுத்து வலி முதுகு வலிலாம் வரும். பாத்ரூம் கழுவும் போது அவங்க வந்து இந்த மாப் டைப் ப்ரஷ் யூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஒரு 10 minutes கழிச்சு பாத்ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.